Hi friends, welcome back to Anitha's Happy Home. இன்னைக்கு நான் வந்துட்டு காஃபி மேக்கர் தான் ரிவ்யூ பண்ண போறேன். அதே மாதிரி காஃபி மேக்கர் வச்சு ரொம்ப டேஸ்டியான ஒரு காஃபியும் போட்டு காமிக்க போறேன். இந்த வாட்டி நான் வந்து பாத்தீங்கன்னா மிஸ்டர் காஃபின்ற காஃபி மேக்கர் தான் ரிவ்யூ பண்றேன். ஏற்கனவே நான் மெயின் ஸ்டேயோட காஃபி மேக்கர் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். பட் அதோட டிகாஷன் குவாலிட்டி ப்ரூ ஆகி வரது அவ்வளோதான் பிடிக்கல. ஸோ நான் இப்போ வந்து செகண்ட் டைம் வாங்குறப்ப நான் மிஸ்டர் காஃபி பிராண்டு ரிவ்யூ பார்த்து வாங்கினேன். 1 மந்த்தாக நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல டிகாஷன் நல்ல திக்காக வருது. நம்ம செகண்ட் டைம் போடுறப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் ரிவ்யூ ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போடுறேன்னா, சப்போஸ் நீங்கள் காஃபி மேக்கர் வாங்கணும் அப்படின்னு பிளான் இருந்தாலோ, இல்லை காஃபி மேக்கர் வச்சு எப்படி காஃபி போடுறது, அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல நம்ம டைமர் செட் பண்ணிக்கலாம். நீங்கள் இமீடியட்டாக ப்ரூ பண்ணணும்னா ப்ரூ நவ் ஆப்ஷன் கொடுக்கணும். இல்லை சப்போஸ் நீங்கள் நைட்டே செட் பண்ணி வச்சுட்டு கூட காலையில் நீங்கள் எழுந்திரிச்சு வரப்போ ப்ரூ ஆகி நல்ல ஃப்ரெஷ்ஷான டிகாஷன் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். டைமர் செட் பண்ணியாச்சு. முதல்ல நம்ம காஃபி மேக்கரை க்ளீன் பண்ணிக்கணும். இந்த ஜாரை வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு இதோட மேக்ஸிமம் கெப்பாசிட்டி 5 கப்ஸ். ஸோ 5 கப்ஸ் அளவு தண்ணி பிடிச்சி தண்ணி ஊற்றுறதுக்கு பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அதில் வந்து தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு எம்டி வாட்டரை நம்ம முதல்ல ப்ரூ பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எம்டி வாட்டர் ப்ரூ பண்ணி எடுக்கிறதுனால இதை நம்ம ஒரு வாட்டி ஸ்டெரலைஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். இன்னொன்று ஃபஸ்ட் டைம் நீங்கள் ப்ரூ பண்ணுறப்ப இதில் ஒரு இந்த பிளாஸ்டிக் ஸ்மெல் கொஞ்சம் லைட்டாக வரும். அந்த ஸ்மெல்லும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் மேக்ஸிமம் கெப்பாசிட்டி அளவு தண்ணி ஊற்றி அதை ப்ரூ பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். இப்போ நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபில்டர் காஃபி யூஸ் பண்ணுவோம். நம்ம ரெகுலர் ஃபில்டர் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னன்னா இங்கே உள்ள பிராண்ட் காஃபி பவுடர் வந்து காஃபி மேக்கர் தான் மோஸ்ட்லி எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்கன்றதுனால அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொரப்பாக இருக்கும் காஃபி பவுடர். கிட்டத்தட்ட நம்ம டாடா டீ இருக்குல்ல அந்த அளவு பெரிய பெரிய கிரெயின்ஸாக இருக்கும். அது நம்ம வந்துட்டு நம்ம ரெகுலர் ஃபில்டரில் போட்டு தண்ணி ஊற்றணும்னா என்ன ஆயிடும்னா நம்ம டிகாஷன் இறங்கிறதுக்கு முன்னாடி வெறும் தண்ணியாகவே வடிஞ்சு கீழே இறங்கிடும். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இன்ஸ்டன்ட் காஃபியும் எனக்கு அவ்வளோதான் பிடிக்காது அப்படின்றதுனால வேற ஆப்ஷன் அப்படி என்ன அப்படின்னு யோசிச்சு தான் நான் காஃபி மேக்கர் வாங்கினேன். இந்த தண்ணியை நம்ம கொட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து காஃபி பவுடர் போட்டு நம்ம வந்து டிகாஷன் ரெடி பண்ணிக்கலாம். கர்க்லாண்டோட பிராண்டு தான் நான் யூஸ் பண்ணுறேன். இந்த காஃபி பவுடர் ரொம்ப நல்லாயிருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி பயங்கர பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இந்த கப்ஸ் கிடைக்கும், நிறைய கப்ஸ் இருக்கும். இது ரொம்ப எக்ஸ்பென்சிவும் கிடையாது. இதை போட்டு இதில் நம்ம பவுடர் ஃபில் பண்ணணும். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 3 to 4 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம ஒரு வாட்டி ஃபில் பண்ணோன்னா தான் நமக்கு வந்து டிகாஷன் வரும். 4 டேபிள் ஸ்பூன் அளவு நான் வந்து காஃபி பவுடர் போட்டேன்னா தாராளமாக 4லேருந்து 5 காஃபி போடலாம் நம்ம. ஸோ நான் இப்போ என்னென்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டு எனக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் மேக்ஸிமம் கெப்பாசிட்டி தண்ணி ஆட் பண்ணணும்னு தேவையில்லை. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவை, இப்போ நான் மட்டும்தான் போட்டு குடிக்க போகிறேன். ஸோ நான் ஜஸ்ட்டு எனக்கு வந்துட்டு 1 கப் அளவு தண்ணி நான் இதில் ஊற்றி கொதிக்க வச்சு டிகாஷன் எடுத்துக்கிறேன். திரும்ப நம்ம எப்போ குடிக்கிறோமோ அப்போ நம்ம தண்ணி ஊற்றி ப்ரூ பண்ணிக்கலாம். ஸோ நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். காஃபிக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் ரெடி பண்ணிட்டேன். முதல்ல நம்ம வந்துட்டு நம்ம ஏற்கனவே ப்ரூ பண்ணி எடுத்து வச்ச டிகாஷன் ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிவிட்டு அது கூட நான் சுகர் சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்துட்டு காஃபி ரொம்ப ஸ்வீட்டாக குடித்தா பிடிக்காது, கொஞ்சம் கசப்பாக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ நான் வந்துட்டு ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு சுகர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம சுகரையும் டிகாஷனையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம வந்து நல்ல டம்ளரில் டமரா வச்சு ஆற்றி குடிச்சு பழகுனதுனால எனக்கு அந்த காஃபினா நல்ல நுரையோடு இருந்தால் தான் பிடிக்கும். நான் விஸ்க் யூஸ் பண்ணி நல்லா விஸ்க் பண்ணி இந்த மாதிரி நுரை வந்துட்டு ஜஸ்ட்டு பாலே ஆட் பண்ணாமல் இது கூட நான் வந்துட்டு ஒரு 100 ml அளவு நம்ம ஃபுல் ஃபேட் மில்க் இருக்குல்ல, ஹோல் மில்க் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம டிகாஷன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் வரும். நமக்கு வந்துட்டு நம்ம ஃபில்டரில் வர அளவு ரொம்ப திக்காக கெட்டியாக இருக்காது, வாட்டரியாக தான் இருக்கும். அது கூட நம்ம பால் ஆட் பண்ணுறப்ப நம்ம தண்ணி ஊற்றின பால் ஆட் பண்ணோன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ 100 ml அளவு நல்ல ஃபுல் ஃபேட் மில்க் ஆட் பண்ணி ஜென்டலாக மிக்ஸ் பண்ணோன்னா நம்மளோட டேஸ்டியான காஃபி மேக்கர் காஃபி ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் காஃபி மேக்கர் இருக்குது, எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியலன்னு நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிராண்டும் ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் நல்லாவே இருக்குது. 1 மந்த் கிட்ட நான் யூஸ் பண்ணிட்டு தான் நான் ரிவ்யூ ஷேர் பண்ணுறேன். ஐ ஹோப் யூ ஆல் லைக் திஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிங்க. இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பி கூல், பி ஹாப்பி, பபாய்.